ரெடி சூப்பர்ரா. அடுத்து என்ன பார்த்து செய்ய. ஓகே பண்ணு, திருப்பி பண்ணு, திருப்பி பண்ணு. பண்ணுப்பா, அழகா சுத்து. ஏய் ஒழுங்கா ஹிப்பில் வச்சு சுற்றுப்பா. நேராக அப்பா பார்த்து செய், அப்போ தான் வீடியோவில் வரும். ஸ்டார்ட். அப்பாவை பார்த்து செய், நேராக பார்த்து, அப்போ தானே வீடியோவில் வரும். பண்ணு ஒழுங்கா, நீ நேராக அப்பாவை பார்த்து பண்ணுப்பா. ஓகே வெரி குட். காலை கொஞ்சம் சேர்த்து வை. ஓகே டேய் சூப்பர்ரா. டேய் இது நல்லா வந்துச்சுடா. சரி பாப்போமா.